நீ ஆட்சி பண்ணிக்கிட்டு உன்னுடைய மகனுக்கு பிறந்த மகளை நான் மணப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ அவன் அது சொன்ன மாதிரி அந்த கடம்ப வனத்தை அழித்து அங்கே ஒரு சிவலிங்கம் வைத்து அதுக்கு இந்திர விமானம் என்று இப்பயும் பேர் வைத்து அவர் பூஜை பண்ணுறாரு. அவருக்கு பிறந்தவர் தான் மலையத்துவச பாண்டியன். இந்த மலையத்துவச பாண்டியனுக்கு அகத்தியர் தான் செங்கோலை கொடுத்து நீ இந்த தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இந்த மலையை ஆண்டுகிட்டுன்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த மலையத்துவச பாண்டியனுக்கு பிறந்தவள் தான் மீனாட்சி. அதாவது மீனாட்சி யாருடைய மகள்? யாருடைய பேத்தினா தேவேந்திரனுடைய பேத்தியாக மீனாட்சி வருகிறாள். அது மட்டும் அல்லாது இந்த தேவேந்திரனை சொல்லும் பொழுது அதில் ஒரு முக்கியமான குறிப்பு சொல்கிறாங்க. இப்படி சிவன் சொல்லி அவன் மறைந்த பிறகு கடம்ப வனத்தை அழித்து குலசேகர பாண்டியன் என்ற பெயரில் ஆளுகிறான்.